ஹலோ செல்லங்களா, நான் தான் நவீன். இந்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட தோப்புக்கு தாங்க போகிறோம். சரி, போகிற வழியில் ரொம்ப தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சைடில் ஒதுங்கன்னா ஒரு தாத்தா கரம் ஜூஸ் போட்டுருந்தாங்க. அங்கே போய்ட்டு ஆளுக்கு ஒரு கரம் ஜூஸ் குடித்தோம். சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் ரோல் கடை இருந்துச்சு. அதாவது பொட்டேட்டோவில் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். சும்மா பரவாயில்லாமல் இருந்துச்சு. சரி, அப்படியே நேராக மாமா தோப்பு போயாச்சு. அங்கே வந்து நிறைய வகையான மாங்காய் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துலேயும் ஒன்று வாங்கிட்டு அடுத்து சரி பசிக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு பார்டரில் இருக்க ரகுமத் ஹோட்டல் போயாச்சு. டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் பார்டருக்கு வந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.